சேனல் என்ன பார்க்க போகிறோம்னா எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச பாப்கார்ன் சிக்கன் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஒரு பவுல் எடுத்துக்கலாம். அந்த பவுலில் 1/2 கப் தயிர், அதோடு சேர்த்து 1 அல்லது 2 முட்டை சேர்த்துக்கலாம். ½ ஸ்பூன் மிளகாய்த்தூள், தேவைக்கேற்றாற்போல் உப்பு, 1 ஸ்பூன் பெப்பர் தூள். தனியாக ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கலாம். அந்த ஜாரில் ஒரு துண்டு இஞ்சி, 2 இல்லைன்னா அல்லது 3 பல் பூண்டு, ஒரு சிறிய துண்டு வெங்காயம். இது 3ஐயும் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம். நம்ம அரைச்சதை ஃபில்டர் பண்ணி இதோடு சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். எவ்வளோ மிக்ஸ் பண்ண முடியுமோ அந்தளவுக்கு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணதோட நம்ம சின்ன சின்னதாக போன்லெஸ்ஸாக வாங்கி வச்சுருக்க சிக்கனை இதோட மேக்னேட் பண்ணி இது மாதிரி எல்லா சிக்கனும் நல்லா மூழ்கிற மாதிரி மேக்னேட் பண்ணி ஊற வச்சிடலாம். இதை அப்படியே க்ளோஸ் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். நம்ம எவ்வளோ நேரம் இதை ஊற வைக்கிறோமோ அந்த அளவுக்கு சிக்கன் வந்து நல்லா ஜூஸியாக நல்லா வெந்து வரும். நெக்ஸ்ட்டு இதோட மேக்னேட் பண்ணுறதுக்கு ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். அந்த பாத்திரத்தில் வந்து ஒன் கப் மைதா மாவு, 1/2 கப் கார்ன்ஃப்ளவர், தேவைக்கேற்றாற்போல் உப்பு, மிளகாய்த்தூள் 1/2 ஸ்பூன், பெப்பர் தூள் 1 ஸ்பூன். பெப்பர் தூள் நிறையா போட்டுக்கிட்டிங்கன்னா டேஸ்ட் நல்லா வரும். இது எல்லாத்தையும் போட்டு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா பவுடர் ஃபுல்லாக மிக்ஸ் ஆகிற மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம ஃப்ரிட்ஜில் ஊற வச்சுருந்தோம்ல அந்த சிக்கனை எடுத்து இதோடு நம்ம மேக்னேட் பண்ண போகிறோம். நான் கிட்டத்தட்ட 3 மணி நேரத்துக்கு மேலே சிக்கன் ஊற வச்சுருக்கேன். சூப்பராக மேக்னேட் ஆகிருக்கு. இப்போ இந்த சிக்கனில் ஒன்றா எடுத்து இந்த பவுடரோட தண்ணியை வடிகட்டிக்கோங்க. எடுத்து இந்த பவுடரோட இந்த மாதிரி பெரட்டி எடுத்து வச்சுக்கலாம் ஒவ்வொரு சிக்கனையும். இதே மாதிரி எல்லா சிக்கனையும் நம்ம பெரட்டி எடுத்து வச்சுக்கலாம். எல்லாமே ரெடி பண்ணி வச்சிட்டோம். இப்போ நம்ம ரெடி பண்ணது என்ன பண்ணுறோம், மறுபடியும் எடுத்து அதே இந்த மிக்ஸ் பண்ண தண்ணி இருக்குது பார்த்திங்களா, அந்த தயிர்லாம் அதோட மறுபடியும் ஒன்ஸ் நம்ம மிக்ஸ் பண்ணி அந்த பவுடரோட மறுபடியும் ஒரு கோட்டிங் கொடுத்து நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம லைட்டாக தான் நம்ம மேக்னேட் பண்ணோம். இதோட நல்லா அந்த பவுடரை திருப்பி போட்டு எடுத்து இது எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். நம்மளோட சுவையான பாப்கார்ன் சிக்கன் ரெடி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பாய் ஃப்ரெண்ட்ஸ்.